கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு சிறிய ஊழியம் தான் செஞ்சுட்டு இருக்கேன், சிறிய ஊழியம் தான். அந்த ஊழியத்தில் ஆண்டவர் என்னை மட்டுமையாக பயன்படுத்தி வருகிறார். எனக்கு எப்போ நான் ஆண்டவரை நான் முழுசாக ஏற்றுக்கொண்டு என்னுடைய சில குணங்கள் எல்லாம் நிறைய குணம் இருந்துச்சு. தேவையில்லாத குணம், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத போராட்டங்கள் எனக்குள்ளே இருந்தது. நான் சில நாட்களுக்கு ஒரு 3 மாதம் இருக்கும். அப்போ தான் ஆண்டவருக்குள்ளே நான் முழுசாக நான் முழு ஒரு கிறிஸ்தவன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஆண்டவர் என் குணங்களை ஒன்று ஒன்றா மாற்றிட்டே இருந்தார். எங்கள் சர்ச்சில் உங்கள் குணம் மாறணும், உங்கள் குணம் மாறணும், உங்கள் குணத்தை மாற்றுங்க, நாளுக்கு நாள் நீங்கள் புது சிருஷ்டியாக மாறுங்க, உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார், உங்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அப்படி சபையில் அப்படியே பேசிகிட்டே சொல்லிகிட்டே ப்ரேயர் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ எனக்குள்ளே ஒரு அபிஷேகம் இறங்குனதை நான் உணர்ந்தேன். அப்படியே உணர்ந்து நான் எனக்குள்ளே அழுது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா, என் குணத்தையெல்லாம் மாற்றுங்க, எனக்கு அதிகமாக கோபம் வரும், என்னை பற்றி நான் சொல்லாததை நான் சொன்னேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது எனக்கு ரொம்ப மன கஷ்டத்தை உண்டாக்கும். உடனே நான் அதில் நான் செய்யவே இல்லை, அதில் ஆர்கியூமெண்ட் பண்ணுவேன். செய்யாத ஒன்று நீங்கள் எப்படி செஞ்சா அப்படின்னு சொல்லுவீங்கன்னு ஆர்கியூமெண்ட் பயங்கரமாக பண்ணுவேன், போராடுவேன், கத்துவேன், ரொம்ப பிரச்சனை பண்ணுவேன். அப்புறம் தேவையில்லாத குணங்கள் வரும். என் மேலே பழிய போட்டாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம். அது மாதிரி கோபம் அதிகமாக வந்துட்டு இருந்தது. எல்லாத்தையுமே ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்தேன். என் குணங்களை எல்லாம் மாற்றிட்டேன். நான் எல்லா குணத்தையும் ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் எந்த குணம் இல்லை, என்னை யார் என்னை அடித்தா கூட நான் வாங்கிப்பேன், என்னை திட்டினா கூட நான் வாங்கிப்பேன், என் மேலே வீண் பழி போட்டால் கூட நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், அன்னையிலிருந்து ஆண்டவர் இந்த நாள் வரைக்கும் எனக்காக போராடின அத்தனை சத்துருக்களை ஆண்டவர் முறியடித்தார். எவ்வளோ பெரிய சாட்சி பாருங்கள். எவ்வளோ வேதனைப்பட்டேன். எனக்கு தினைக்கும் ஒரு முள் என்னை குத்திட்டே இருக்கும். அந்த முள்ளில் இருந்து நான் இன்னைக்கு விடுதலை ஆயிருக்கேன். பெரிய அற்புதத்தை ஆண்டவர் எனக்கு செஞ்சார். செய்யாததை நான் செஞ்சேன்னு சொல்லி எனக்கு அவமானத்தை கொடுத்தாங்க. ஆனால் நேற்றைய தினத்தில் ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை ஆண்டவர் என் கண்ணில் காமிச்சார். எனக்கு ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சார். நான் அது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த கஷ்டத்தை நினைக்கும் போது ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஒரு தண்டனையெல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தோணிச்சுது. ஆனாலும் ஒரு திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எவ்வளோதான் சத்துருவாக இருந்தாலும் ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு திருந்ததுக்கு நீ ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, தண்டனையெல்லாம் வேண்டாம். அப்படிதான் நான் ஆண்டவர்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக ஊழியம் செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்கள் கூட இருப்பார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக அவர் போராடுவார், அவரே உங்களுக்கு நியாயம் விசாரிப்பார். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ திக்கட்டவைகளாக இருந்தாலும் சரி, என்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லை, என்னுடைய நியாயத்தை யாரு கேட்பா அப்படின்னு நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. உங்களை முழுவதும் ஆண்டவர்கிட்ட உங்கள் நினைவுகள், உங்கள் சிந்தனைகள், உங்கள் இருதயங்கள் அனைத்தையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை செய்வார், பெரிய அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் வெட்கப்பட்டு நிற்க மாட்டீங்க. உங்களை வீழ தள்ளுவாங்க. நமக்கு தெரியாமலே நம்ம கீழே தள்ளுறதுக்கு பல முயற்சிகளை பிசாசு எடுப்பான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எந்த முயற்சி எடுத்தாலும் இயேசுதான் ஜெயிப்பாரே தவிர பிசாசு தோற்று போவான். கண்டிப்பாக பிசாசு தோற்று போவான். சரிங்களா? நீங்கள் மாறுங்க, உங்கள் சிந்தனையை மாற்றுங்க, உங்கள் இருதயத்தை மாற்றுங்க, உங்கள் எண்ணங்களை மாற்றுங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றது நான் சொல்லலை. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்றது கூட சொல்ல வரல. இனிமே இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முழுது ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிங்க, உங்கள் சிந்தனை அர்ப்பணிங்க, உங்கள் ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பார். ஆண்டவரே உங்களுக்கு நியாயம் விசாரிப்பார். ஆண்டவரே உங்களுக்கு பதில் தருவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு நிற்க மாட்டீங்க. வெட்கப்பட்டு நிற்கிறது பிசாசு தான், சாத்தான் தான், உங்களுடைய சத்துரு தான் வெட்கப்பட்டு நிற்பான். நீங்கள் வெட்கப்பட்டு நிற்க மாட்டீங்க. உண்மையாக மனப்பூர்வமாக நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இது முன்னாடி நீங்கள் எவ்வளவு பல பேருக்கு நீங்கள் எதிராக செயல்பட்டுருக்கலாம். ஆண்டவரே இந்த குணத்தை எனக்கு மாற்றுங்க, அவங்க எப்படியாச்சும் போட்டோம், அவங்க காரியத்தை நமக்கு நியாயம் பேச வேண்டாம்,
நியாயம் தீர்க்கவும் வேண்டாம். கர்த்தர் நீர் ஒருவர் இருக்கிறீர், நீர் நியாயம் விசாரிப்பீர், நீர் உண்மையா இருக்கிறீர், நீர் ஜீவனுள்ள தேவன் அப்படின்னு நீங்க ஆண்டவர் கையில நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வார், அதிசயத்தை செய்வார். இந்த சாட்சி உங்களுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு வெளிப்படையா இன்னும் ஒரு சில நாட்கள் கழிச்சு நான் உங்களுக்கு அந்த சாட்சியை நான் உங்களுக்கு விரிவா நான் சொல்லுவேன். ஆண்டோடைய நாம அன்னைக்கு மகிமைப்படும். ஏன்னா இப்ப நான் அதை நான் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் மன கஷ்டமா இருக்கு, அதை நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஆண்டவர் என் கூட இருந்து ஆண்டவர் என்னை ஜெயிக்க வச்சாரு. அது மட்டும்தான் என்னால இன்னைக்கு அந்த சத்துருக்களுக்கு முன்பாக என்னை ஆண்டவர் என் தலையை நிமிர பண்ணினார். எனக்கு அப்படியே மனசு அப்படியே ரொம்ப, இது யாராலையும் முடியாது, எந்த மனுஷனாலையும் இது செய்ய முடியாது, ஆனால் தேவனால் செய்ய முடிஞ்சது. தேவன் இதை செய்து முடித்தார். நம்ம கூட இருக்கிற தேவன் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். நீங்க இருதயத்தில் அழுதுட்டு இருக்கிற ஆண்டவர் பார்ப்பார், உங்க சிந்தனையில நீங்க அழுதுட்டு இருக்கிறத ஆண்டவர் பார்ப்பார். நான் ஒவ்வொரு நாளும் அழுவேன் ஆண்டவர்கிட்ட, இயேசுப்பா இந்த தப்பும் பண்ணல, எனக்காக நீங்க இருக்கிறீங்க இயேசுப்பா, நீங்க எனக்காக இப்ப பண்றீங்க, நீங்க எனக்காக பரிந்து பேசுற தேவன் ஆண்டவரை, நான் என்ன தப்பு செஞ்சாலும் நீங்க என்னை தண்டிச்சு எனக்கு உணர்த்துங்க. எனக்கு நீங்க பெரிய மாறுதலை நான் மாறணும். நான் உங்களை மாதிரி உங்களை போல மாற முடியாது, ஆனாலும் ஒரு கொஞ்சமாவது நான் மாறணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கையில நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கையில நான் ஒப்பு கொடுத்து நான் என்னை மாத்திட்டே வரேன். ஆனாலும் எனக்கு ஒரு பக்கம் ஒரு எதிரிகள் எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னைக்கும் எழும்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எழும்பின ஆண்டவர் முறியடிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் எழும்பிட்டு இருக்காங்க, வலது பக்கம் எழும்பிட்டு இருக்காங்க, இடது பக்கம் எழும்பிட்டு இருக்காங்க, முன்புறத்துல பின்புறத்துல. ஆண்டவர் ஒவ்வொரு பக்கத்திலையும் ஆண்டவர் ஒவ்வொரு சத்துருவை ஆண்டவர் முறியடிச்சு ஆண்டவர் பெரிய காரியத்தை அற்புதத்தை செய்வார். உண்மையாக தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஆண்டவருக்கு அர்ப்பணிங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க உங்களுக்கு காரியத்தை சொல்லுங்க, உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கொடுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார்.